வாங்க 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 தமிழ், வாங்க தமிழ், வாங்க தமிழ். அவர் நம்மளுடைய ஃபுட்டை ரிவ்யூ பண்ண வந்திருக்காரு. அவரை வெல்கம் பண்ணிட்டோம். வாங்க உட்காருங்க. நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. உங்க சேனல்லாம் பார்த்திருக்கேன். அப்படிங்களா? இந்த ஃபுட்டை நீங்க ரிவ்யூ பண்ண வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க எங்க வீட்ல வந்து சாப்பிடுறது ரொம்ப பெருமையா இருக்கு. அப்படியாம்மா? ரொம்ப நன்றிம்மா. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. சொல்லுங்க. இது கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஓ சூப்பர் சூப்பர். கண்டிப்பா கண்டிப்பா மேம். நான் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்றதானே பார்த்துருக்கீங்க. ஆமா. அவன் வெளியூர்ல உள்ளூர் மேட்டர் தெரிஞ்சா கிழிஞ்சிராது. அதான் சொன்னாங்க, ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க, எனக்கு கால் பண்ணீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் இப்ப கொண்டு வந்துட்டுமா? கொண்டு வாங்க கொண்டு வாங்க. அம்மா அதுக்கு தான மச்சான். நானே செஞ்சு சாப்பிடுறத விட நீங்க அத சொல்லும்போது எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மென்ட் தான். வாங்கடா. கொஞ்சம் சைடுல ரசம். சைடுல ரசம் எங்க காணா? இதோ பண்ணிட்டு இருக்கோம். ஓ அதுவா? நான் கூட இந்த சைடுல இருந்து வச்சிருக்கேன். ஜோக் ஜோக் இல்ல இல்லையா? எப்படி இருக்கு என்னன்னு வீடியோ பார்த்து கண்டிப்பா சொல்றேன். கட்டாயமா. அது என்னம்மா? நண்டு தானே? வைங்க வைங்க, நான் வருத்தப்பட மாட்டேன். சாப்பிடுங்க, தொக்கோட சாப்பிடுங்க. கை கழுவிடுங்க. ஓகே. யாரு? ஓகே ஓகே. போதும் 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 சாப்பிடுங்க. அம்மா என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. நல்லா இருக்கா டாடி? டேஸ்டா இருக்கா டாடி? சொல்லுங்க டாடி. அவ்வளவு காரமா? பா. காரமா? யாரு நீங்க சமைச்சீங்களா? என் மகனுக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க. பில்லி சூனியம் இல்ல, இது சில்லி சூனியம். தமிழ் சொல்லுங்க. நல்ல தண்ணியா? ஓ மை காட், ஓ மை காட். யார் நீங்க சமைச்சீங்களா? நான் தான் சமைச்சேன். போய் சொல்லாதீங்க. ஐயோ, நான் சேனலுக்கு சாட்டர்டே வீடியோ அப்லோட் பண்றதுக்காக சமைச்சிருக்கேன். ஐயோ, இத விட்டு அவுட் கொடுத்தா டீ கலைன்னு நாய் பேச்ச பாரு. உண்மையை சொல்லட்டுமா போய் சொல்லட்டுமா? உண்மையை சொல்லுன்னு தானே உங்களை கூப்பிட்டேன். உண்மையை சொல்லணும்னா வருத்தப்படுவீங்க. சரி பொய்யா சொல்கிறேன். ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஐயோ அப்படிலாம் இல்லை, உண்மையை சொல்லுங்க. உண்மையை தான் சொல்கிறேன் நான். இது என்ன சாப்பாடா? இது என்ன சாப்பாடு? இது தொக்கு அவ்வளோ காரமாக இருக்கு. இவ்வளோ காரம் யாராவது பண்ணுவாங்களா? கொஞ்சம் கட் பண்ணுப்பா. இல்லை இல்லை ஆக்சுவலி இல்லை என்ன என்ன உங்களுக்கு தோணுது? என்ன சாப்பிட்றதுல என்ன தோணுது? சாப்பிட்றதுல என்னதுன்னா ஏன்டா சாப்பிடணும்னு தோணுது. இல்லை இல்லை உண்மையை தானே சொல்லணும். ஆக்சுவலி என்னன்னா எப்படி சொல்றது, என்ன குறை இருக்கு இதுல? என்ன குறை இருக்கு அதுல? என்ன இருக்கு? இல்லை குறையது இலையில தான் இருக்கு. இல்ல அண்ணன் இல்ல எதுக்குல பாக்க இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிடுவார் போல இருக்க அண்ணன். புரியுதுங்களா? எப்படி சொல்றது, ஒரு ஒரு உப்பு காரம் எல்லாம் சொல்றீங்க. கரெக்ட், ஓகே. நீங்க நீங்க சாப்பிட்டு பாத்தீங்களா? டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. எப்படி? கொஞ்சம் ஸ்பூன். இல்ல எல்லாருமே அவங்க சமைக்கிறதுல எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வச்சு எனக்கு என்ன ஒரு ஃபீல்னா, இந்த இது என்னது, இந்த நண்டு தொக்குல வந்து ஒரு இதே இல்லை, ஒரு காரம் இல்லை, உப்பு இல்லை, ஏதோ வந்து கடமைக்கு செய்வாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி செஞ்சு போறீங்க. ஏதோ என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற. அப்படியா? நீங்க இப்போ கஷ்டப்பட்டு நீங்க இல்ல ஆக்சுவலி பாருங்க, கேமராமேனுக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு. நான் அரைச்சு எல்லாமே செஞ்சு இந்த ஃபுட் ரிவ்யூக்காக நான் வைக்கிறேன்ல, அது எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியும்ல. ஃபுட் ரிவ்யூக்காக வைக்கிறேன். ஆமாங்க, ஃபுட் ரிவ்யூக்காக வைக்கணும். கஷ்டப்பட்டு ஃபுட் ரிவ்யூக்காக வைக்கணும்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப நல்லா சமைக்கணுமா இல்லையா? உங்களுக்கெல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது? குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன், வழியில உள்ள வெட்டி போட்டுருந்தேன், ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல. எப்படி இது நீங்க சமைச்சீங்கன்னு எனக்கு தெரியல. அது உரல்ல சமைச்சேன்றீங்க, அதான் மிக்ஸி கொடுத்துருக்கான், மிக்ஸில சமைக்க வேண்டியதானே? இல்ல கொஞ்சம் கூட டேஸ்ட் இருந்தா தானே நான் சொல்றதுக்கு. ஒரு துளி கூட இல்லையே, சீரியஸா இல்லையே. இருந்தாலும் உங்களுக்காக இன்னொரு வாட்டி சாப்பிட்டு பாக்குறேன். பா
ஸோ எத்தனையோ வியூவர்ஸ் பார்ப்பாங்க, எத்தனையோ வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? மாட்டினாடா மானஸ்தன். ஸோ எப்படி சொல்ற, சீரியஸ்லி வந்து நீங்கள் வந்து அப்செட் ஆகாதீங்க. உண்மையில அப்செட் தான். நான் இதுக்கு இந்த சாட்டர்டே இது போடணும்னு மைண்ட்ல இல்லை, நீங்கள் சாட்டர்டே போடுங்க இல்லை சண்டே போடுங்க. செஞ்சு நான் பண்ணா இந்த ரிவ்யூ இப்படி சொதப்பிடுச்சே. ஐயோ அப்படிலாம் இல்லை. அதுல என்னன்னா நீங்கள் டாக் எது இருக்கா? டாக் எது? ஏப்பா நம்ம நாய்க்கு சோறு வச்சிட்ட? இன்னும் வைக்கலையாப்பா. தயவு செஞ்சு வச்சிடாத, அது கடுப்பாய் கார் எடுத்துட்டு காரைக்குடி பக்கம் போயிட போகுது. ஏன்பா? தெரியல. நான் வேணா தெரியும், இல்லை ஒரு 2 நாய் இருக்கு, வேணா நான் எடுத்துட்டு போய் வச்சேன். இல்ல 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 ஏங்க அவங்க ஏங்க முதல் அது ஒரு ஜீவன் தான், முதல் அது புரியுதுங்களா? அது ஒரு ஜீவன் தான். ஆக்சுவலி அதுக்கு கொடுத்து பார்ப்போம், அது எப்படி அது ரியாக்ட் பண்ணுது, அதுவும் காரணம்னு ஒவ்வொன்று குதைக்கும். இல்ல உண்மையில தான் சொல்றீங்களா? இன்னும் எனக்கு நம்ப முடியல. இப்போ நான் பொய் சொல்றேன், நான் உண்மையை தான் சொல்றேன் மேம். சீரியஸா வந்து ஒரு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை இது வந்து. இல்லை ஃபிஷ்ஷு கூட ஒன்றுமே இல்லை. இங்கே வருங்க, ஃபிஷ்ஷு பிச்சா அப்படி பிச்சு பிச்சுன்னு வந்துடுது. இல்லை மேம், இல்லை உண்மையை தான் சொல்கிறேன், நல்லாவா இருக்கு? நல்லாவே இல்லை. இது என்ன டேஸ்டா இருக்கு? ஆக்சுவலி உங்களை ஒரு சப்ஸ்கிரைபரா பெருமைப்படுத்தி கூப்பிட்டு வந்து வச்சா ஒரு ரிவ்யூவை சொன்னா நீங்க இப்படி சொதப்புறீங்க. நானும் ஒரு சப்ஸ்கிரைபரா அந்த இது பண்ணனால தான் நான் வந்து இப்போ வந்து உங்ககிட்ட பேசுறேன். நல்லா இருக்கணும்ல, நல்லா இருந்தா பேசலாம், நல்லாவே இல்லையே. என்னப்பா தம்பி, நான் என்னத்துக்காக உன்னை கூப்பிட்டேனோ அந்த விஷயமே நடக்கல. என்னது வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். இது என்ன இதை போட மாட்டீங்களா? பண்ண முடியும், இது எப்படி போட முடியும்? போடலாமே. ரிவ்யூ கூப்பிட்டு ஆசையா உட்கார வச்சு உன்ன சாப்பாடு கொடுக்குறேன்னா நீ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க. ஓ அப்ப நான் வந்து ஓசி சாப்பிட்றேன்றீங்களா என்ன? அத சொல்லல. இல்ல நீங்க அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்கு. ஏதாவது சாப்பிட்டு பார்த்து சொன்னியா? இல்ல முழுசாவே வாயில காரங்கறே இல்ல அது. இல்லங்க முழுசாவே சாப்பிட்டேன், இந்த முழுசாவே மீன் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன உப்பு காரம் நிறைய இருக்கு. இதை ஏன் சமைச்சீங்கன்னு எனக்கே தெரியல. இப்படிதான் டெய்லி சமைச்சுக்கிறீங்களா? என்ன அழுகுறீங்களா? எனக்கு எதுக்குப்பா இல்ல நான் தான் அழுவுனாச்சு. ஒரு கற்பனையில வச்சு பண்றோம், இப்படி வந்து சொதப்பும் போது நமக்கு கொஞ்சம் இல்ல அந்த கற்பனை வந்து தவறு, அந்த கற்பனையை தூக்கி போடுங்க. ஏன்னா எனக்கு தான் கண்ணீர் வருது, நான் தான் அழுவணும். குடும்ப விவகாரம் உனக்கு தெரியாது? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாமா விரதம், பச்சை தண்ணி தவிர வேற எதையும் தொட மாட்டாரு. நானும் எதுவும் ஆக்கி வைக்கலன்னு இவனை தோத்த வேண்டியதானே? பரவாயில்ல. இல்ல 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 இருங்க மேம், ஒரு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். பரவாயில்ல, ஓகே ஓகே உட்காருங்க உட்காருங்க. இல்ல வேற சாப்பாடு தரீங்கன்னா என்ன நாய்க்கு வச்ச சாப்பாடு எதாவது தருவீங்களா? இல்ல வேற ஏதாவது சமைச்சு கொடுக்குறீங்கன்னா என்ன? அதுதான் என்ன முடியும் சொல்லுங்க. நீங்க இதை அடுத்து ஏதாவது சாம்பாரா? சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு நான்வெஜ்னு கூப்பிட்டு இப்ப சாம்பார் போடுறேன்றீங்க. நல்லா இல்ல சொன்ன பின்னாடி நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து என்ன பண்றது? சரி ஓகே, போயிட்டு நல்லா சாம்பாரை சமைச்சு எடுத்துட்டு வாங்க போங்க. இல்ல மேம் நான் ரிவ்யூ தான் வந்திருக்கேன். நானும் ரிவ்யூ தான் மேம் கொடுக்க வந்திருக்கேன். சார் சரி சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி அல்ல இல்லை இருங்க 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 போங்க. அந்த ஆக்சுவலி அந்த விஷம் தட்டுவாங்க, சாரி அந்த ரசம் தட்டுவாங்க, அதே சாப்பிட்டு பார்க்கலாம் நல்லா இருக்கான்னு. இது ரசம், இதையாவது மிச்சம் வை. இந்த நண்டு வந்து கடல் நண்டா இல்ல வாய்க்கால் நண்டா? கரெக்ட் கரெக்ட். ஏன் மச்சான் அடிச்சீங்க? விரதம் தண்ணி விடுறீ. ஹலோ மச்சான் எங்க இருக்க? ஒரே ஓசில சாப்பாடு போடுறாங்க. டேய் ஒன்றும் இல்லைடா, ஒரு நண்டுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு என்ன சொல்றது, நம்ம இந்த ரோட்டோரம் வைப்பாங்க தெரியுமா, அதுலேயும் உங்க கடை வச்சிடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவு மோசமாக தான் இருக்கு. பரவாயில்ல, நீ வேணும்னா நான் உனக்கு நான் லொக்கேஷன் போட்டுருக்கேன், வா நீ வந்து நல்லா சாப்பிட்டு போ. சரி மச்சா இரு பார்த்துருக்க போறாரு. ஐயோ நான் கிண்டல் பண்ணலாம் வரல மேம், உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் ஆக்சுவலி வந்து கடை வைக்கல, நான் இந்த கடையில் வச்சுருந்த ரைட்டில் இந்த சர்க்கஸ் ஸ்டோர் வாங்க தெரியுமா, அவங்களுக்கு இந்த காரை சரியாக இருக்கும். கரெக்டு தலைவா, நானும் தான்ப்பா. புரியல எனக்கு. ஆக்சுவலி வந்து நம்ம என்ன நினைச்சோம், நீங்க என்னடானா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கிண்டல் அடிச்சு கலாட்டா பண்ணி இந்த வீடியோவே சொதப்பிக்கிட்டு. ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க. சமைச்சிருக்கேன், சமைச்ச வீடியோ எல்லாம் போட்டு உங்க கிட்ட எடுக்கிற ரிவ்யூ கொடுத்துடலான்னு எனக்கு ரொம்ப ஆசையில இருந்தேன். ஒரேடி எல்லாமே சொதப்பிக்கிச்சு. அந்த பல்லு குத்துற குச்சி இருக்கா?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு. சரி வரல, நான் அந்த ஊரில் தீப்பிடி குச்சி வைக்கிறேன். ரசம் ஊற்றுங்க. போதும் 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 போதும். ரசம் நீங்கள் பண்ணதா? இது என்ன தக்காளியா? மனசாக தொட்டு சொல்லுங்க, ஏன் நீங்களாம் சமைக்கிறீங்க? ஒரு நல்லா சமைக்க மாட்டீங்களா? ரசம் நான் எதுக்கு கூப்பிட்டேன், நீ எதுக்கு வந்த, அந்த வேலையை தான் நீங்க பார்க்கணும். அதுதான் வந்த வேலையை தான் பார்க்குறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 2 டிஷ் வச்சா அதுக்கு ரிவ்யூ பண்ண உங்களை நான் கூப்பிட்டேன். ஆமாம், நானும் ரிவ்யூ தானே பண்ணுறேன். நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. நல்லாவே இல்லையே. சேனல் ஓபன் பண்ணி ஒரு விஷயத்தை பண்றதுக்காக ஒரு ரிவ்யூக்கு கூப்பிட்டா இப்படியா வீடியோ ஃபுல்லா சொதப்புவீங்க? ஏங்க நான் எங்க சொதப்புறேன்? சமையல் ஃபுல்லா சொதப்பிட்டு வீடியோ சொதப்புறாங்களாம். இது என்ன நாயா இது? என்ன கொஞ்சம் மனசாட்சி வேணும் சமைக்கிறதுக்கு. நல்லா டேஸ்டாக எவ்வளோ காரம் சப்புன்னு இருக்கு ரசம். இது பதிலாக ஆக்சுவலி வந்துட்டு ஒரு பால் டாயில் வாங்கி கொடுத்தீங்கன்னா குடிச்சு நானே செத்துருவேன். நம்ம பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டானா அப்படின்னு ஊரு புறா போய் சொல்லிவிட்டு அப்படியே ஊர்ல 4 பேரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டான். சரி ஓகே விடுங்க, வேற என்ன பண்றது, வந்ததுக்கு சாப்பிட்டு தான் போகணும். என் தலைவிதி என்ன பண்றது. எனக்கு நான் ரோட்டு ஓரத்தில் இருக்கிற அந்த ஆயாமா கடையில் கூட நல்லா சாப்பிட்ருப்பேன். என்ன சேனல் சொன்னீங்க? புரியல. என்ன சொன்னீங்க? சேனல் என்ன சொன்னீங்க? பாட்டி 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 கூலாக ஏதாவது வேணும், கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி. அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தோன்னா ரிவ்யூ சொல்லுவேன். சரி பரவாயில்ல, இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். அப்பா தயவுசெய்து இனிமேல் சமைக்காதீங்க, இனிமேல் இந்த சமைக்கிற மாதிரிலாம் வீடியோ போடாதீங்க. என்ன ஹலோ ஹலோ இல்லை மேம், இல்லை மேம், ஒரு சார் உட்காருங்க. இது ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் தான். சாரி, ஜஸ்ட் ஒரு ப்ராங்க். இது வந்து ஆக்சுவலி என்னோட ஃபுட்டு, நான் ப்ராங்க் சார். நான் என்னோட ஃபுட் ரிவ்யூ தான் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. நான் ப்ராங்க் பண்ண வீடியோ காமிச்சிருக்க மாட்டாங்க. இல்லை ஆக்சுவலி வந்து என்னன்னா ஒரு இல்லை ஓகே அவங்க முன்னாடியே சொன்னாங்க ஒரு ப்ராங்க் சார் தான் மேம். நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லைப்பா, ப்ராங்க் பண்ணுறதுக்கு நானா கிடைச்சேன்? நான் உன்னை எதுக்கு பண்ணேன்? நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க? இல்லை மேம், எனக்கு புரியல. கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ எஃபர்ட் பண்ணீங்க. நான் வந்து ரிவ்யூ கூப்பிட்டதே அவங்க கவிதா சொல்லி தான் வந்து நான் உங்களுக்கு கால் பண்ணேன். இல்லை அதுதான் ஓகே. என்னன்னா அவங்க சொன்னாங்க, சரி அந்த கவிதா தான் உங்களுக்கு ப்ராங்க் பண்ண சொன்னாங்க. அவங்கள வந்து ஃபுட்லாம் நல்லா சமைக்கிறாங்க, நிறைய பேர் கமெண்ட்ல பேசுகிறாங்க, ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராங்க் பண்ணி விடு தமிழ்னாங்க. ஜஸ்ட் ஒரு சீரியஸ்லேயே சொல்கிறேன், ஃபுட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சத்தியமா மேம், சீரியஸாக சூப்பராக இருக்குது. காரம் சாரம் இல்லை உண்மை, சீரியஸ்லி நல்லா இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், ஃபுட்டு நல்லா இருக்குது சீரியஸ்லி. நான் இந்த உண்மையிலே சொல்கிறேன், இந்த மீன் வந்து எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த மீன். ஸோ இந்த ஃபுல் மீனே நானே சாப்பிட்றோம் போல், அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த நண்டு கிரேவி உண்மையிலே சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் அந்த மசாலா இந்த கிராமத்து மசாலா தானே போட்டிங்க இதெல்லாம், அதனால அது ஒரு தனி டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குது. ஸோ உண்மையிலே காய்ஸ் எல்லோரும் பாருங்கள், ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் மேம் பண்ணியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிறீங்க.